Hey all, welcome back to Risha's Recipe. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சிக்கன் தந்தூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதுக்காக நான் ஒரு 3 லெக் பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து மசாலா உள்ளே நல்லா இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போது சிக்கனில் வந்து நல்லா இந்த மாதிரி டீப் கட்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இனி அடுத்தது வந்துட்டு இதுக்கு வேணுங்கிற மேரினேஷன் என்னென்னு பார்த்துக்கலாம். இப்போது ஒரு எம்டி பவுலில் கர்டு வந்து 1 கப் கர்டு எடுத்திருக்கேன். நல்லா கெட்டி தயிராக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் கெட்டியாக 1 கப் எடுத்திருக்கேன். அடுத்து வந்துட்டு வரமிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா 1/2 ஸ்பூன். அடுத்து வந்து மஞ்சத்தூள் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது சீரகத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் டிஷ்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறமேலு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிருக்கேன். அப்புறம் சாட் மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் சாட் மசாலா. அப்புறம் ஒரு 1/2 லைம் வந்துட்டு எலுமிச்சம்பழம் வந்து அப்படியே நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு இதை ஃபுல்லாக வந்து மசாலா எல்லாத்தையுமே ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஃபைனலாக நான் ஃபுட் கலர் வந்து ரெட் ஃபுட் கலர் வந்து கொஞ்சோன்னு ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் போட்டு மேரினேட் பண்ணிடலாம். இப்போ வந்து சிக்கனையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மசாலா வந்து இதில் ஃபுல்லாக நல்லா உள்ள வரைக்கும் போகிற அளவுக்கு மேரினேட் பண்ணிடலாம். இப்போ சிக்கன் நல்லா மேரினேட் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு 4 to 5 hours நல்லா ஊற வச்சிடலாம். மீன்வாயில் நான் வந்து தந்தூர் அடுப்பை வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் விறகு போட்டு கொஞ்சோண்டு கோல் போட்டுட்டு அதில் நல்லா ஃபயர் பண்ணிவிட்டு கொஞ்சம் இது நல்லா வந்து செட் ஆகட்டும். இதுக்கப்புறம் வந்து நல்லா செட் ஆனோடனே இது மேலே வந்து கிரில்லர் வச்சிடலாம். வச்சுட்டு சிக்கன் பீஸ் வந்துட்டு ஒன்றா மேலே வந்து நான் இப்போ வைக்க போகிறேன். சிக்கன் வந்து டைரெக்டாக நம்ம ஃபயரில் வைக்கிறதுனால கொஞ்சம் ட்ரை ஆகும். ஸோ அது வந்து மாய்ஸ்டாக இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்படியே மேலே வந்து அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ஒரு தடவை அப்ளை பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போது ஒரு சைடு நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து அதர் சைடு வந்து திருப்பி போட்டு அடியிலையும் நல்லா வந்துட்டு குக் பண்ணிக்கலாம். இப்போ
இப்போது மறுபடியும் வந்து சிக்கன் நல்லா ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஆயில் வந்து அப்படியே லைட்டாக அப்ளை பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு 25 மினிட்ஸில் வந்துட்டு சிக்கன் வந்து எல்லா சைடுமே நல்லா குக் ஆயிரும். ஸோ அப்பப்போ வந்துட்டு இதை டேர்ன் பண்ணிகிட்டே இருக்கணும் சிக்கனை. ஸோ அப்போ தான் வந்து ஈக்குவலாக எல்லா சைட்ஸும் வந்துட்டு வேகும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பிளேட்டிங் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போது சிக்கன் தந்தூரி வந்து ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் வந்து வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு ரொம்ப ஈஸியாக பார்த்தோம். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.